ஜேபி எலக்ட்ரிக் டெக். இப்போ வந்து என்ன ப்ராப்ளம்னா, ரெக்கை வந்து உடஞ்சி போச்சு. ரெக்கை வந்து புதுசாக மாற்றுறோம். இப்போ ரெக்கை வந்து புது ரெக்கை வாங்கிட்டு வந்தாச்சு. இதை அப்புறம் மாற்ற போகிறோம். பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு தாங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நல்ல வீடியோ வரும். அட்டியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோலாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.